ஓம் ஸ்ரீ சாயிநாதா. ஓம் சாய்ராம். சாய் என்பர்கள் அனைவருக்கும் சாயப்பாவின் அன்பும் ஆசீர்வாதமும் கிடைக்க மனதார பிரார்த்தனை செய்கிறேன். என் செல்லமே, உன்னுடைய கஷ்டத்திற்கும் கண்ணீருக்கும் இன்றுதான் கடைசி இரவு. நான் சொல்லுவதை ஒரு முறை கேட்டுவிட்டு சந்தோஷமாக கண்மூடி உறங்கு. ஆம் செல்லமே, உன் சாயப்பா உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லியே ஆக வேண்டும். உன்னுடைய கோரிக்கைகளை எல்லாம் என் காலடியில் சமர்ப்பணம் செய்துவிட்டு கண்மூடி எதை பற்றியும் யோசிக்காமல் நிம்மதியாக கண்ணுறங்கு. நாளை நீ கண் விழிக்கும் போது உனக்காக பல அதிசயங்கள் காத்து கொண்டே இருக்கும். உன் போராட்டமான இந்த நாட்களை எல்லாம் நினைத்து நினைத்து வருந்தி கொண்டு இரவு நேரத்தில் உறங்காமல் தவித்து கொண்டிருந்தாய். அந்த நாட்கள் எல்லாம் இனிமேல் மாறப்போகிறது. இப்போது வரை உன்னுடைய வாழ்வில் எதுவுமே மாறவில்லையே, நான் ஆசைப்பட்டது எதுவுமே எனக்கு கிடைக்கவில்லையே என்று நீ கண்ணீர் விட்டு கொண்டே இருந்தாய். என் செல்லமே, நான் உன் வாழ்க்கையில் வந்து விட்டேன் அல்லவா? இனி அனைத்துமே மாறிவிடும். நான் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு இனி எந்த துன்பமும் நேராது. நீ நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்த ஒரு சில விஷயங்கள் கூட கடைசி நேரத்தில் உனக்கு எதிராகவே திரும்பிவிட்டது. நீ நம்பியவர்கள் எல்லாம் உனக்கு துரோகத்தை செய்து விட்டார்கள். நீ எப்போதும் உண்மையாகத்தான் போராடி கொண்டிருக்கிறாய். எல்லோருக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்றுதான் நினைக்கிறாய். ஆனாலும் ஒரு சில நேரங்களில் ஒரு சில சூழ்நிலைகள் உனக்கு எதிராக அமைந்து விட்டதனால் பலருடைய வெறுப்புக்கும் நீ ஆளாக நேர்ந்து விட்டது. அந்த காயங்கள் தந்த வலிதான் இப்போது உன்னை உறங்காமல் கவலைப்பட வைத்து கொண்டிருக்கிறது. என் செல்லமே, நான் சொல்வது சரிதானே? உன்னுடைய கவலைகளை எல்லாம் தீர்க்கத்தான் நான் வந்துவிட்டேன். உன்னுடைய அத்தனை கண்ணீரையும் கவலைகளையும் உன்னுடைய கஷ்டங்களையும் என் காலடியில் வைத்துவிட்டு அனைத்தையும் சாயப்பார் சரி செய்து விடுவார் என்ற நம்பிக்கையோடு கண்மூடி அமைதியாக உறங்கு செல்லமே. நாளை விடியலில் நீ எதிர்பார்த்த மிகப்பெரிய மாற்றத்தை உன் சாயப்பா உன் வாழ்வில் நிகழ்த்தத்தான் போகிறேன். கட்டாயம் அது நடந்தே தீரும். நீ நினைத்தது எதுவோ அதுவே நடக்கும். இது நாள் வரை எதுவுமே கிடைக்கவில்லையே என்று நீ ஏங்கி தவித்த ஒரு விஷயம் நாளை உனக்கு சாதகமாக நடக்கும். என் மனதில் ஏதோ ஒரு சோகம் இருந்து கொண்டே இருக்கிறது சாயப்பா. என்னால் வெளிப்படையாக சிரித்து பேசி முயற்சி செய்ய முடிந்தாலும் உள்ளுக்குள் இருக்கும் அந்த சோகமானது என் முகத்தில் அப்பட்டமாக தெரிந்து விடுகிறது. என்னால் நடிக்கக்கூட முடியவில்லை சாயப்பா என்று நீ என்னிடத்தில் உன் குறைகளை எல்லாம் சொல்லிவிட்டாய். கவலைப்படாத செல்லம்மே, இந்த உலகத்தில் எல்லோருக்கும் ஒரு முகம் இருக்கிறது. அவர்கள் உள்ளுக்குள் ஒரு மாதிரியாகவும் வெளியே ஒரு மாதிரியாகவும் தான் இருக்கிறார்கள். நீயோ அப்படி இல்லை. எப்பொழுதும் ஒரே மாதிரி தான் இருக்கிறாய். நடிக்க தெரியாமல் இருக்கிறாய். நீ இப்படி ஒரு கள்ளம் கபடம் இல்லாத நல்ல குணத்தோடு இருப்பதால் தான் எனக்கு உன்னை மிகவும் பிடித்திருக்கிறது. அதனால்தான் உன் கஷ்டங்களையும் கண்ணீரையும் சற்றென்று துடைக்க வேண்டும் என்று நான் வந்து விட்டேன் செல்லமே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ பட்ட அத்தனை கஷ்டங்களில் இருந்தும் உன்னை மீட்டெடுக்க வேண்டும் என்று தீர்மானித்துதான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். அதனால்தான் உன்னோடு பேசிக்கொண்டு இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் உன் சாயப்பா அனைத்து வகையான மாற்றங்களையும் செய்து பல திருப்பங்களை ஏற்படுத்தி உன்னை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்ல போகிறேன். இது நிச்சயம் நடந்தே தீரும். நான் செய்ய வேண்டும் என்று ஒரு முடிவெடுத்து விட்டால் அதிலிருந்து ஒரு கணம் கூட நான் பின்வாங்க மாட்டேன். அதை செய்து முடிக்கும் வரை ஓயவும் மாட்டேன். நீ என்னுடைய குழந்தை. உன்னை நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்று முடிவு செய்த பிறகுதான் உன்னிடமே நான் இதை சொல்லுகிறேன். என் செல்லமே, நீ பட்ட அத்தனை துன்பத்திற்கும் முற்றுப்புள்ளியை உன் சாயப்பா வைத்து விட்டேன். இந்த இரவோடு அனைத்துமே மாறிவிடும். நாளை விடியலில் நீ எதிர்பார்த்த ஒரு மாற்றத்தை உனக்காக உன் சாயப்பா செய்து முடித்திருப்பேன். அதை நீ உன் காது குளிர கேட்கப் போகிறாய். கேட்கும்போது, சாயப்பா நீங்கள் சொல்லும்போது கூட நான் நம்பவில்லை, ஆனால் இப்போது அது நடந்துவிட்டது, நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று
நீ என்னிடத்தில் சொல்லத்தான் போகிறாய். வாழ்க்கை என்றாலே ஒரு சில நேரங்களில் தடுமாற்றமும் தடங்களும் வருவது சகஜம்தான் என்று உனக்கு புரிந்து கொள்ளவும் அதை ஏற்றுக்கொள்ளவும் சற்று கடினமாக இருந்தது. அதனால்தான் இவ்வளவு கஷ்டப்பட்டாய். என் செல்லமே, இப்போது உன் மனமானது கொஞ்சம் பண்பட்டு விட்டது. வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொண்டாய். எல்லாவற்றையும் தாண்டி செல்லவும் சகித்து கொள்ளவும் பழகி கொண்டாய். இப்போது உன் வாழ்க்கை உனக்கு வசமாகிவிட்டது. எல்லாவற்றையும் நான் கடந்து விடுவேன், எல்லாவற்றையும் நான் சரி செய்து விடுவேன் என்று உனக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கை துளிர் விட்டு விட்டது. அதனால்தான் இப்போது உன் கஷ்டங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறேன் செல்லமே. நீ எப்போது துணிந்து நான் வாழப்போகிறேன், என்னால் முடியும் என்று ஒரு முடிவெடுத்தாயோ அப்போதே உனக்கான வெற்றி நிச்சயிக்கப்பட்டு விட்டது. நீ அதை பெற்று மகிழப் போகிறாய். என் செல்லமே, உன் வாழ்க்கையில் உன்னோடு பல துன்பங்களும் துயரங்களும் கைகோர்த்து நடந்து கொண்டே இருந்தது. அவையெல்லாம் இப்போது உன்னை விட்டு விலகி செல்ல போகிறது. இனி வெற்றியும் சந்தோஷமும் மட்டுமே உன் கைகோர்த்து பயணம் செய்யும். நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். இந்த பயணத்தில் எந்த தடங்களும் வராமல் உன் சாயப்பா நான் பார்த்து கொள்வேன். என் செல்லமே, உன் மகிழ்ச்சிக்கான கதவுகளை உன் சாயப்பா திறந்து விட்டேன். இனி அதில் நீ எப்போதும் ஆனந்தமாக இருப்பாய். உன்னோடு இருக்கக்கூடிய அனைத்து சொந்த பந்தங்களும் உனக்கு ஆதரவாகவும் உனக்கு அன்பாகவும் இருப்பார்கள். உன் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த கஷ்டங்கள் எல்லாம் எட்டி சென்றுவிடும். உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் உன்னுடனே தங்கி இருந்து உன்னை ஆனந்தமாக வாழ வைக்கும். என் செல்லமே, எப்போது இரவு வந்தாலும் இந்த இரவு பொழுதை நான் எப்படித்தான் கழிப்பேனோ என்று கவலையோடு நீ உறங்க சென்ற காலம் எல்லாம் முடிந்துவிட்டது. இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவுமே உனக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாகவே இருக்கும். நீ நிம்மதியாக இருப்பாய். கண்மூடினால் அமைதியாக தூங்கி எழுந்து அடுத்த நாள் காலையில் உனக்கான வேலைகளை செய்ய ஆரம்பித்து விடுவாய். அப்படி ஒரு மாற்றத்தை உன் சாயப்பா உன் வாழ்க்கையில் நிகழ்த்தப் போகிறேன். என் செல்லமே, இதை அமைதியாக நீ இதுவரை கேட்டுக்கொண்டிருக்கிறாய் என்றாலே உன் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய மாற்றம் வந்திருக்கிறது என்று எனக்கு புரிகிறது. என் குழந்தைக்கு மகிழ்ச்சி தரும் செய்தியை காது குளிர சேர்க்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது. அந்த பொறுப்பை நான் சரிவர செய்து விட்டேன் செல்லமே. இப்போது உனக்கு மகிழ்ச்சி தானே? எதை பற்றியும் சிந்திக்காமல் எதை பற்றியும் கவலைப்படாமல் கண்ணை மூடி ஓம் சாய்ராம் என்று என்னை மனதார நினைத்து கொண்டு அமைதியாக உறங்கு. நாளை விடியல் உனக்கு எதிர்பார்த்தபடியே இருக்கும். நீ ஆசைப்பட்ட ஒரு விஷயம் உனக்கு சாதகமாக நடக்கும். நம்பிக்கையோடு இரு, தைரியமாக இரு. உன் சாயப்பாவின் ஆசீர்வாதம் உனக்கு பரிபூரணமாக இருக்கிறது. இனி உன் வாழ்வில் நடப்பவை யாவும் நல்லதாகவே நடக்கும். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.